வணக்கங்க. ட்ரூகோல்டு அன்பு நேயர்களே, இன்றைக்கி நாம் பார்க்குறது வறட்டு இருமல் அல்லது சளி இருமல் எதாக இருந்தாலும் சரி, இந்த சளி எதுனாலும் சரி, நுரையீரல் சம்மந்தமான அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரே மூலிகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிகச்சிறந்த மூலிகைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆடாதொடை தான். ஆடுதுன்னா பாலை அது ஒன்று இருக்குது, அது அல்ல இது. இது வந்துட்டு ஆடாதொடை அப்படின்னு சொல்லுவோம். இது லீஃப் வந்து நீளமாக இருக்கும், யூக்லிப்டாஸ் லீஃப் மாதிரி நல்ல நீளமாக இருக்கும். ஆனால் இது கொஞ்சம் அகண்டு இருக்கும், பச்சையாக இருக்கும் கலர். இதுதான் அந்த இலை, பார்த்துக்குங்க. இப்போ இதை என்ன பண்ணணும்னா, ஒரு இலைக்கு ஒரு மிளகு, அந்த விகிதத்தில் ஒரு 5 இலையும் 5 மிளகும் சேர்த்து கொட்டிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த இடிகளில் போட்டு இடித்து எடுத்து அதை வந்துட்டு 1 டம்ளர் தண்ணி 200 ml அளவுக்கு எடுத்துக்குங்க. அந்த 200 ml அளவு தண்ணியை 60 மில்லியாக சுண்டுற அளவுக்கு காய்ச்சிருங்க. கொஞ்ச நேரத்தில் சுண்டி வந்துடும். அதுக்கு வச்சுட்டு போயிட்டு பற்றி விட்றாதீங்க, பார்த்துக்கிட்டு எடுத்துருங்க. கரெக்டாக ஒரு 60 ml அளவுக்கு வந்ததும் எடுத்துகிட்டு 2 வேளையாக அதை வந்து குடிச்சுக்குங்க. காலையில் வெறும் வயிற்றில் குடிக்கிறது ரொம்ப சிறந்தது. கூட 2 வெத்தலை 2 மிளகை இன்னும் கூடுதலாக சேர்த்துக்குங்க. சரியா? அதாவது 5 அடாதோட இலை 5 மிளகு அதை சேர்த்திக்கிட்டோம். 2 வெத்தலை 2 மிளகு அதையும் சேர்த்தி எல்லாம் ஒன்றா இடித்து அதை 1 டம்ளர் தண்ணி, அதை 200 ml சொல்லியிருந்தோம்ல, அதையும் சேர்த்து காய்ச்சிருங்க. நல்லா அதான் சொன்னோமே, 1/4 டம்ளர் தண்ணின்னு வச்சுக்கோங்க. 1/4 டம்ளர் தண்ணி அளவுக்கு சுண்டி வர அளவுக்கு காயட்டும். நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்கிறதுனா ரொம்ப ஹை ஃப்ளேம் வேண்டாம், லோ ஃப்ளேமில் வச்சுட்டு விட்டுருங்க. அது எரிஞ்சிக்கிட்டு இருக்கட்டும். மூடியெல்லாம் வைக்கணுங்கிறது இல்லை, சும்மாவே அப்படியே கொதித்து வந்தால் போதும். சரிங்களா? இப்போ அது வந்து சுண்டி வந்துருச்சு. இப்போ வடித்து எடுத்துக்கலாம். இப்போ வடிச்சிட்டு பாருங்கள், கஷாயமாக வந்திருக்கும். அதை 2 வேளையாக குடிச்சுக்குங்க. 1/4 டம்ளர் இருக்கும். இதை நல்லா புழிஞ்சு எடுத்துங்க. அந்த தலையில் இருக்கிறத நல்லா அந்த ஃபில்டரில் தட்டத்தில் நம்ம அந்த தலையெல்லாமே தள்ளி விட்டு லைட்டு அந்த ஸ்பூனுக்கு வச்சு அமுத்துனீங்கன்னா நல்லா புழிஞ்சு வந்துடும், தண்ணி இருக்கிற தண்ணியெல்லாம். அதை ஃபுல்லாக எடுத்து, அதை தான் சொன்னால் 60 mlன்னு. அந்த 60 ml 30 ml ஒரு வேலைக்கும், இன்னொரு 30 ml வச்சுருந்து இன்னொரு வேலைக்கும் குடிச்சுக்குங்க. காலையில் வெறும் வயிற்றில் குடிங்க. 2 நேரம் குடிங்க. டக்குன்னு சரியாகிறது நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? இப்போ எப்படி செய்கிறது என்ன இதுங்கிறது பார்த்தாச்சு. இது ரொம்ப நுரையீரலை பலப்படுத்தும். அது இல்லாமல் நுரையீரல் சளி இருமல் வந்துக்கிட்டே இருக்கும், வறட்டு இருமல் ரொக்குன்னு நாள்பட்ட இருமல் எல்லாத்துக்கும் இந்த ஆடாதோட இலை வந்துட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்படிங்கிறத நீங்களும் பாருங்கள். இந்த அளவும் காட்டுறேன் பாருங்கள். இந்த 15 ml கேப் இருக்குது நம்மக்கிட்ட, அதில் 2 குடிச்சிக்கலாம் ஒரு வேளைக்கு. சரிங்களா? இதுதான் இந்த மூடி, பார்த்துக்கிட்டீங்க. இதில் 2 15 ml குடித்தா ஒரு வேளைக்கு போதுமானதாக இருக்கும். இந்த இருமலெல்லாம் சரியாயிரும், சளியும் சரியாயிரும், காய்ச்சல் போக்குவரத்து எதுவும் வராது. ரொம்ப நன்றி, வணக்கம்.